ஹாய் கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, இந்த 3x3 ரூபிக்ஸ் கியூப்ல இருக்கிற ரிமைனிங் பார்ட்டை வந்து எப்படி ஈஸியாக ஃபுல்லாக சால்வ் பண்ணணும்னு பார்க்க போறோம். தேர்ட் லேயர்ல வந்தா ஃபுல்லாக, அதாவது தேர்ட் லேயர் மேலே வந்து ஈஸியாக சால்வ் பண்ணியிருப்போம். அதே மாதிரி தேர்ட் லேயர் வந்து நம்ம ஃபுல்லாக சால்வ் பண்ண போறோம். இதை எப்படி சால்வ் பண்ணுறது, ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். இப்போ வந்து நம்ம இந்த தேர்ட் லேயர்ல வந்து ஃபர்ஸ்ட் கார்னர் பீசஸ் எல்லாத்தையும் இடத்துல மேட்ச் பண்ண போறோம். அதுதான் இந்த தேர்ட் லேயருக்கான தேர்ட் டாஸ்க். பார்த்துடலாம். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த கியூபோட ஃபேஸ் வந்து இப்போ மேலே இருக்கிற ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோவாக இருக்கு. அந்த எல்லோவை வந்து உங்கள் ஃபேஸுக்கு ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. உங்கள் ஃபேஸுக்கு ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும், இந்த மற்ற 4 ஃபேஸஸ் தான் உங்களுக்கு மேலே பார்த்துருக்காது, அதாவது மெயின் ஃபேஸாக இருக்க போகுது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஹெச் மாதிரி கொண்டு வரணும். ஹெச் இப்போ பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இங்கே பாருங்க, ஹெச் வந்திருக்கும், ஒரு ஹெச் ஃபார்மேஷன் வந்திருக்கும் பாருங்க, தெரியும் நினைக்கிறேன். இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா ஹெச் வந்திருக்கும். இல்லை இப்படி திருப்பி பார்த்தாலும் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ஹெச் வந்திருக்கும். அதே மாதிரி தான் நம்ம இந்த கியூப்லேயே வந்து ஒரு ஹெச் ஃபார்மேஷனில் கொண்டு வர போகிறோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஏதாவது வந்து ஃபர்ஸ்ட் வந்து இங்கே ஏதாவது பீஸ் ஏதாவது ஜாயிண்ட் ஆகுதான்னு பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெட் வச்சிருக்கேன். ரெட்ல ஏதாவது பீஸ் ஒன்னா ஜாயிண்ட் ஆகுதான்னு ஹெச் மாதிரி வருதான்னு பார்த்தீங்கன்னா இல்லை, வரல. இப்போ கிரீன் பார்க்குறேன், கிரீன்லேயும் பார்த்தீங்கன்னா வரல. இப்போ ஆரஞ்சு பார்க்குறேன், ஆரஞ்சு இங்கே எதுவும் மேட்ச் ஆகல, ரொட்டேட் பண்ணி பார்க்குறேன், ஹெச் மாதிரி எதுவும் வரல. ஆனால் இப்போ ப்ளூ பார்த்தீங்கன்னா இங்கே வந்திருக்கு, ஹெச் மாதிரி வந்திருக்கு, தெரியும் நினைக்கிறீங்க பாருங்க, ஹெச் ஃபார்மேஷனில் வந்திருக்கு. இப்போ வந்துட்டு அந்த ஹெச் ஃபார்மேஷன் வந்துருச்சு, இந்த மாதிரி ஹெச் ஃபார்மேஷன் வந்துருச்சு அப்படின்னா என்ன அல்காரிதம் அப்ளை பண்ணோம்னா, இந்த அல்காரிதம் தான் ஆர் நெகட்டிவ் டி பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ் U2 ஆர் பாசிட்டிவ் டி நெகட்டிவ் ஆர் நெகட்டிவ் U2 ஆர் பாசிட்டிவ். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அல்காரிதம் அப்ளை பண்ணோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அந்த அல்காரிதம் என்னன்னு பார்த்துருப்போம். இப்போ அந்த அல்காரிதம் சொன்னேன்ல, அதை வந்து எந்த இடத்துல எப்போ எந்த பொசிஷனில் வச்சு எந்த மாதிரி அப்ளை பண்ணணும்னா, உங்களுக்கு இந்த மாதிரி ஹெச் வந்துருக்கிற ஃபேஸை வந்து மேலே பார்த்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இந்த ரைட் சைடு தான் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட். அதனால பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும்னா, நான் அல்காரிதம் சொன்னேன்ல ஃப்ரெண்ட்ஸ், ஆர் நெகட்டிவ் டி பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ் U2 ஆர் பாசிட்டிவ் டி நெகட்டிவ் அப்புறம் ஆர் நெகட்டிவ் U2 ஆர், இந்த அல்காரிதம் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணுற பாருங்க, ஆர் நெகட்டிவ் டி பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ் U2 ஆர் பாசிட்டிவ் டி நெகட்டிவ் ஆர் நெகட்டிவ் U2 ஆர், அதாவது R2 ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே மேலே கீழே வந்திருக்கு, அதனால் வந்து R2. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஃபுல்லாக அந்த அல்காரிதம் அப்ளை பண்ணதுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே கீழே ஃபுல்லாக ஹெச் ஃபார்ம் ஆயிடுச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, ஹெச், அதே மாதிரி ஹெச் ஹெச் ஹெச். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இங்கே ஹெச் ஃபார்ம் ஆயிடுச்சு. இதில் இன்னொரு சுச்சுவேஷன் வரும் ஃப்ரெண்ட்ஸ், அதை நான் எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த இதுலையுமே ஹெச் ஃபார்மேஷனே வரல. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த இதுக்குமே ஹெச் ஃபார்மேஷன் வரல, எந்த இதுக்குமே பார்த்தீங்கன்னா ஹெச் ஃபார்மேஷன் வரல. இப்போ ரொட்டேட் பண்ணி பாருங்க, இப்போ ப்ளூக்கு வச்சுட்டு ரொட்டேட் பண்ணி பார்க்குறேன் பாருங்க, ப்ளூக்கு வரல. ரெட்டுக்கு ரொட்டேட் பண்ணி பார்க்குறேன் பாருங்க, ரெட்டுக்கு வரல. கிரீனுக்கு ரொட்டேட் பண்ணி பார்க்குறேன் பாருங்க, எதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த கலருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹெச் ஃபார்மேஷன்ல வரல. ஆனால் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த ஹெச் ஃபார்மேஷன் டபுள் வந்து இங்கே 2 பீஸ் ஜாயின் இருக்க பதில் நமக்கு இங்கே ஒரு ஹெச் வந்திருக்கு. அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுமா நினைக்கிறேன். இங்கே பாருங்க, ஹாஃப் ஹெச் வந்திருக்கு. அது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இன்னொரு பீஸ் வந்தால் அது வந்து கேபிட்டல் ஹெச். பாருங்க, நல்லா பாருங்க, கேபிட்டல் ஹெச். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்மால் ஹெச் வந்திருக்கு.
இப்போ ஸ்மால் ஹெச்சை வச்சுட்டு அதே சேம் அல்காரிதம் அப்ளை பண்ணேன். அது என்ன அல்காரிதம்னா ஆர் நெகட்டிவ் டி பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ் u2 ஆர் பாசிட்டிவ் டி நெகட்டிவ் ஆர் நெகட்டிவ் u2 ஆர். சேம் அல்காரிதம் அப்ளை பண்ணலாம் பாருங்க. இப்போ அப்ளை பண்றோம் பாருங்க. ஆர் நெகட்டிவ் டி பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ் u2 ஆர் பாசிட்டிவ் டி நெகட்டிவ் ஆர் நெகட்டிவ் u2 r2. இப்போ அந்த அல்காரிதம் அப்ளை பண்ணதுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஹெச் ஃபார்மேஷன், அதாவது கேபிட்டல் ஹெச் வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே கேபிட்டல் ஹெச் ஒன்று வந்துருச்சு. அப்போ கேபிட்டல் ஹெச் வந்துருச்சுன்னா நமக்கு அதே மாதிரி வச்சு நம்ம அந்த அல்காரிதம் அப்ளை பண்ணிக்கலாம். சேம் ரைட் ஹேண்ட் சைடு வச்சுக்கோங்க. ஆர் நெகட்டிவ் டி பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ் u2 ஆர் பாசிட்டிவ் டி நெகட்டிவ் ஆர் நெகட்டிவ் u2 r2. இப்போ அந்த அல்காரிதம் அப்ளை பண்ணதுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் நினைக்கிறேன். இங்கே பாருங்க, எல்லா இடத்துலையும் வந்து நமக்கு இந்த மாதிரி ஹெச் ஃபார்ம் ஆச்சு. எல்லாத்துக்கும் ஹெச் ஃபார்ம் ஆச்சு. அடுத்த அல்காரிதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே வந்து தேர்ட் லேயர் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே தெரியும் பாருங்க, இருக்கிற மாதிரி வந்து நம்ம தேர்ட் லேயரில் வந்து இங்கே இந்த ஃபுல்லாக வந்து இந்த ஹெச்பிஎஸ் எல்லாத்தையும் வந்து சேர்க்கணும். இப்போ இந்த கியூப்ல வந்து அந்த ஹெச்பிஎஸ் எல்லாத்தையும் சேர்த்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படிதான் ஃபுல் கியூப் சால்வ் வரும். அது எப்படி ஈஸியாக சால்வ் பண்ணலாம், ஈஸியாக வந்து ஃபுல்லாக சால்வ் பண்ணலாம்னு பார்த்தரலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு வந்து என்ன பண்ணணும், எல்லா இடத்துலையும் வந்து ஹெச் ஃபார்ம் ஆயிருக்கு. ஹெச் ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்னா நமக்கு இங்கே ஒரு பீஸ் மட்டும் சேராமல் இருக்கான்னு பாருங்க. நமக்கு சேராமல் இருக்கு. எத்தனை சைடு வந்து ஒரு பீஸ் சேராமல் இருக்குன்னு பாருங்க. 1 2 3 3 இடத்துல வந்து நமக்கு ஒன் பீஸ் சேராமல் இருக்கு, அதாவது ஹெச் பீஸ் சேராமல் இருக்கு. அதுக்கு என்ன பண்ணா நான் வந்து நமக்கு இன்னொரு சைடு, அதாவது ஃபோர்த் சைடு வந்து நமக்கு இங்கே வந்து ஹெச்பிஎஸ் ஜாயின் ஆயிடுச்சு. அப்போ இது என்ன ஃபேஸ்ன்னு பாருங்க, அது என்ன ஃபேஸ்ன்னு பாருங்க. கிரீன் ஃபேஸ், கிரீனுக்கு ஆப்போசிட் ப்ளூ. இப்போ வந்து அந்த ப்ளூ ஃபேஸ் வந்து உங்களுக்கு ஃபேஸுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கிட்டு என்எல் காத்தாம அப்ளை பண்ணணும்னு சொல்கிறேன் பாருங்க. அதனால நோட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அந்த அல்காரிதம்க்கு என்ன பேர்னா உல்டா புல்டான்னு சொல்லுவோம். அதனால உல்டா புல்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதாவது வந்து 3 ஹெச்பி சேர்ந்து ஒரு ஹெச்பி சேராம, அதாவது வந்து ஒரு ஹெச்பி சேர்ந்து 3 ஹெச்பி சேராம இருந்து அதுக்கு அப்ளை பண்ண அல்காரிதம் உல்டா புல்டா. அது எதுக்குன்னா ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக. பார்த்தீங்கன்னா அந்த அல்காரிதம் வந்து என்னன்னு பார்த்தோம்னா f2 u ஆர் u நெகட்டிவ் ஆர் நெகட்டிவ் l பாசிட்டிவ் f2 l நெகட்டிவ் ஆர் u ஆர் u2, அதாவது u ஆர் u நெகட்டிவ் f2. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த அல்காரிதம் அப்ளை பண்ணணும், அதனால கரெக்டான பொசிஷன் வச்சு அப்ளை பண்ணணும். அது எந்த பொசிஷன் எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்த்தலாம் வாங்க. சேம் அல்காரிதம் அது என்னன்னு பார்த்தலாம். இப்போ ஒரு சைடு வந்து ஜாயிண்ட் ஆகி, அதாவது ஒரு ஹெச்பிஎஸ் ஜாயிண்ட் ஆகி 3 ஹெச்பிஎஸ் ஜாயிண்ட் ஆக முடிஞ்சா அந்த ஒரு ஹெச்பிஎஸோட ஃபேஸ் என்னன்னு பாருங்க. எனக்கு க்ரீன் இருக்கு, க்ரீனுக்கு ஆப்போசிட் ப்ளூ சைடு உங்கள் ஃபேஸ்க்கு ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அந்த அல்காரிதம் f2 அந்த யூஆர் யூ பிரைம், அதாவது யூ நெகட்டிவ், அது எதுக்குன்னு சொன்னோன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே வந்து ப்ளூ கலர் வரணும். அது இந்த சைடில் எங்கே இருக்குன்னு பாருங்கள். எனக்கு இங்கே இருக்குது, இந்த இடத்துல இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த யூஆர் யூ நெகட்டிவ் வருது. அது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இங்கே எந்த ரொட்டேட் பண்ணால் இங்கே நமக்கு இங்கே ப்ளூ வர மாதிரி இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா இங்கே ப்ளூ வரல, ஆரஞ்சில் வருது. அதனால் அதை விட்டுருங்க. இப்போ ரொட்டேட் பண்ணி பார்த்தீங்கன்னா இங்கே ப்ளூ வருது. இதோட பொசிஷனில் தான் வரணும், இங்கே தான் வரணும், கரெக்டான இதில் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா அதனால நம்ம இங்கே தான் வரணும். அதான் இந்த பீஸ் இதுதான். அப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த யூஆர் யூ நெகட்டிவாக கண்டுபிடிக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இப்படி ரொட்டேட் பண்ணுறோம், இப்படி ரொட்டேட் பண்ணி பார்க்குறோம். அதாவது வந்து இப்போ லெஃப்டில் இருக்குது, ரைட்டுக்கு கொண்டு வரும், அது யூ நெகட்டிவ். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இப்படி தான் கண்டுபிடிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே கொண்டு வந்துட்டோம் யூ நெகட்டிவ். அல்காரிதம் பார்த்தீங்கன்னா நான் இந்த சைடு கொண்டு வந்த அல்காரிதம் பார்த்தீங்கன்னா யூ நெகட்டிவ். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா
L negative, sorry, L positive, R negative, F2, R positive, L negative, U, R, U negative. இப்போ இதுக்கு நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி தரேன் பாருங்க. நமக்கு இங்கே இந்த பீஸ் தான் வரணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ப்ளூ பீஸ் வரணும். இப்போ ரொட்டேட் பண்ணி பாருங்க, இங்கே ப்ளூ இல்லை. அடுத்த சைடு ரொட்டேட் பண்ணி பாருங்க, இங்கே ப்ளூ இருக்கு. இப்படி இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் இங்கே வந்து இங்கே ரொட்டேட் பண்ணது பார்த்தீங்கன்னா U நெகட்டிவ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஸ்டெப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு U நெகட்டிவ் அப்ளை பண்ணோம்னா அந்த அடுத்த ஸ்டெப், அதாவது கடைசியில் வந்து U நெகட்டிவ் தான் வரும். அதாவது U பாசிட்டிவ் அப்ளை பண்ணிங்கன்னா U பாசிட்டிவ் தான் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே U நெகட்டிவ் வந்துருக்கு. ஃபார் F2. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த கியூப் ஃபுல்லாக சால்வ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம இந்த கியூப் வந்து ஃபுல்லாக சால்வ் பண்ணிட்டோம், அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கியூப் ஃபுல்லாக சால்வ் பண்ணிட்டோம். இது நல்லா சால்வ் பண்ணி பாருங்கள். ஃபுல்லாக சால்வ் பண்ணி பார்த்துட்டு உங்கள் ரெக்கார்டு எவ்வளோங்கிறத வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ ப்ராக்டிஸ் பண்ணிட்டு ஒரு நாளைக்கு வந்து நியர்லி ஒரு 10 to 20 30 மினிட்ஸ் இங்கே இதுக்குன்னு கியூபுக்கு ஒதுக்குனீங்கன்னா மட்டும்தான், அதாவது 30 மினிட்ஸ் இந்த கியூபுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு கியூபில் வந்து ரெக்கார்ட் நல்லா வரும். இந்த பிகினர் மெத்தடை வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்து நான் வந்து உங்களுக்கு அட்வான்ஸ் மெத்தடில் வந்து சொல்லித்தரேன். அடுத்த வீடியோவில் வந்து அட்வான்ஸ் மெத்தடில் பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்து தேர்ட் இயர் சால்வ் பண்ணிருந்தாங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு அந்த கியூப் அந்த சொல்லிக் கொடுத்த மெத்தட் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா சொல்லிக் கொடுக்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.